Hi guys, I'm Tish. Welcome to GNK Birds. Guys, நீங்கள் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக்கே வந்து நான் சொல்லியிருப்பேன் இந்த மாதிரி வந்து நம்ம திரும்ப வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு, ஃபார்முக்கு தேவையான எல்லா விஷயமும் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதில் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து பேர்ட்ஸ் வந்து கொஞ்சம் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி வந்து நம்மகிட்ட பேர்ட்ஸ் இருக்குது, மேல் தனியாக ஃபீமேல் தனியாக வந்து பிரித்து வச்சிருக்கேன்னு நான் சொல்லியிருந்தேன் ஆல்ரெடி. பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் நிறையா வந்து பழைய பேர்டு எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா வந்து நான் கொடுத்துட்டேன். ஸோ கொடுத்துட்டு வந்து கொஞ்சம் புதுசு வாங்கலான்னு தான் வந்து இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கூண்டில் எல்லாமே வந்து புதுசாக தான் வந்து பர்ச்சேஸ் பண்ணது. ஒன்று ரெண்டு பேர்டு பார்த்தீங்கன்னா வந்து நாச்சிக்கிலேருந்து வளர்த்துனது தான் வந்து அப்படியே இருக்குது. ஸோ வாங்க அப்படியே ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஸ்பேங்கிள் பார்த்தீங்கன்னா வந்து லைட் மார்க்கிங் தான், ரொம்ப வந்து திக்கான மார்க்கிங்லாம் இல்லை, லைட் மார்க்கிங். ஃபீமேல் தான் வந்து வாங்கியிருக்கோம். ஸோ நல்ல ஒரு கலர் க்ரீன், லைட் க்ரீன்லேயே வாங்கியாச்சு. ஸோ அது வந்து ஃபீமேலு கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து ஒரு 8 months அந்த மாதிரி 7 to 8 months இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெட்டையில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வாங்கினது கிரிமினோ. ஸோ அதாவது வந்து லூட்டினோவும் இல்லாமல் அல்பினோவும் இல்லாமல் கிரிமினோவில் வாங்கியாச்சு. நெக்ஸ்ட்டு இப்போ நான் காமிக்கிறேன்ல ஒரு 2 பேர்டு, அது பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டுமே ஆப்லைன் தான். ஸோ இந்த 2 பேர்டுமே பார்த்தீங்கன்னா ஃபீமேல் தான். நம்ம வந்து நிறைய ஃபீமேல் தான் கலெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த 2 ஃபீமேலுமே பார்த்தீங்கன்னா வந்து நான் சிக்காக வந்து நம்மகிட்ட வந்த சிக்கு. ஸோ அதை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 7 to 8 months வந்து நான் வளர்த்து இப்போ ரெடி பண்ணியாச்சு. இந்த கேஜில் பார்த்தீங்கன்னா வந்து மொத்தம் 9 பேர்டு இருக்குது. ஸோ இந்த 9 குருவியில் பார்த்தீங்கன்னா வந்து நான் இப்போ 4 சொல்லியாச்சு, பேலன்ஸ் இன்னும் 5 இருக்குது. 2 பேர்டு வந்து கோபால்ட்டில் இருக்குல்ல, ஸோ அந்த 2 கோபால்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து 1 ஃபீமேல், ஆப்லைன் ஃபீமேல், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து மேலு. ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டான ஒரு ப்ரீடிங் சைஸில் தான் இருக்குது. ஸோ பார்ப்போம், வந்து வர சண்டே தான் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம எல்லாமே வந்து ப்ரீடிங் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து 12 பேருக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து கேஜெலாம் வந்து இப்போ சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஏன்னா வந்து லாஸ்ட் டைமே வந்து நான் கம்யூனிட்டி டேப்பில் போட்டிருப்பேன், ரொம்ப வந்து அழுக்காக கேஜ் வந்து ஃபுல்லாக வந்து தென குப்பையோடு போட்டிருப்பேன். ஸோ இப்போ வந்து ஓரளவுக்கு கேஜெலாம் வந்து க்ளீனிங் போயிட்டுருக்கு. அதுக்கப்புறம் பானை இருக்குது, அதுக்கப்புறம் ட்ரே, இது எல்லாமே வந்து க்ளீனிங் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி நான் ஞாயிற்றுக்கிழமை கரெக்டாக வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ ஒரு 12 பேருக்கு ரெடி பண்ணியாச்சு ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் அடுத்த 12 பேருக்கு வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து ரெடி பண்ணுவோம். ஏன்னா அதுக்கும் கொஞ்சம் பேர்டு வந்து கம்மியாக இருக்குது. ஸோ வாங்கி தான் வந்து இனிமேட்டு பண்ணணும். இன்னும் வந்து பேலன்ஸ் 3 பேர்டு இருக்குது இந்த கேஜில். அந்த 3 பேர்டில் வந்து ஒன்று பார்த்திங்கன்னா வந்து ஒரு நார்மலான சினமான் க்ரீன் தான். ஸோ அது வந்து ஒரு ஃபீமேல் தான், பக்காவான ஃபீமேலு. இன்னொரு ஃபீமேல் பார்த்தீங்கன்னா வந்து பைடு ஃபீமேலு. ஸோ அது வந்து ஒரு நல்ல ஃபீமேலு, கிட்டத்தட்ட ஒரு 8 to 9 months ஓல்டு போல் தெரியுது. நான் இப்போ டாப் வியூவிலேருந்து காமிச்சிட்ருக்கேன்ல, அதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எல்லோ இருக்குல்ல, அதாவது வந்து லைட் எல்லோ, அதில் பார்த்தீங்கன்னா வந்து பேக்கில் வந்து நல்ல ஒரு ப்ரௌன் கலர் ஷேடு மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து கரெக்டான ஒரு பைடு, சினமான் பைடுன்னு கூட சொல்லுவாங்க. ஸோ லாஸ்ட் அண்ட் ஃபைனல் பேர்டு பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஆப்லைன் பேர்டு தான். பட் இதுலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து ரெயின்போ சிக்ஸ்லாம் வந்து எடுப்பாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ரெண்டாவது வந்து நாங்களே எடுத்திருக்கோம், எங்கள் அண்ணனோட பேர்ட்லேருந்தே நாங்கள் எடுத்திருக்கோம், இந்த மாதிரி ஃபீமேல் மேலே வச்சே எடுத்திருக்கோம். ஸோ அதனால் வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன், பார்ப்போம் ஃப்யூச்சரில் வந்து எப்படி இருக்குது. எல்லாமே வந்து நான் வீக்லி நான் கண்டிப்பாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ என்னால் முடிஞ்ச வரைக்கும் வீக்லி வந்து அட்லீஸ்ட் 3 வீடியோவாச்சும் நான் கொடுக்க ட்ரை பண்ணுறேன். ஆனால் லாஸ்ட் வீக்குக்கும் இந்த வீக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மேபி நாளைக்கு நாளானிக்கு போல் ஒரு வீடியோ நான் கொடுக்க பார்க்குறேன். ஆனால் கண்டிப்பாக சண்டே வீடியோ வந்து வந்துடும் ஒரு வீடியோ. ஸோ அதுக்கு வந்து நான் கேரண்டி. ஓகே, கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், அப்படிங்கிற டிஸ்லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.